நாவலம். நாவலம் பெரிய தீவினில் வாழும் நங்கை மீர்கொள்கிதோற்புதங் கேளீர். தூவலம் புரியுடைய திருமால் தூய வாயிற் குழலோசை வழியே கோவலர் சிறுமியரிளங் கொங்கை குதுகளிப்ப உடலுள் அவிழ்ந்து எங்கும் காவலுங் கடந்து கயிறு மாலையாகி வந்து கவிழ்ந்து நின்றனரே. இடவனரை இடத்தோளொடு சாய்த்து இருக்கை கூட புருவம் நெறிந்தேற குடவயிறு படவாய் கடை கூட கோவிந்தன் குழல் கொடுதின போது மடமயில்களொடு மான் பிணை போலே மங்கைமார்கள் மலர் கூந்தல் அவிழ உடை நெகிழவோர் கையால் துகில் பற்றி வல்கியோடரிக்கனோட நின்றனரே. வானிள வரசு வைகுந்த குட்டன் வாசுதேவன் மதுரை மன்னன் நந்தகோ நிலவரசு கோவலர் குட்டன் கோவிந்தன் குழல் கொடுதின போது வானிளம் படியர் வந்து வந்தீண்டி மனமுருகி மலர் கண்கள் பணிப்ப தேனளவு செறி கூந்தல் அவிழ சென்னி வேற்ப செவி சேர்த்து நின்றனரே. தேனுகன் பிளம்பன் காளியன் என்னும் தீப்பப் பூடுகளடங்க உழக்கி கானகம் படி உலாவி உலாவி கருஞ்சிறுக்கண் குழலூதின போது மேனகையொடு திலோத்தமை அரம்பை உருப்பசியரவர் வெள்கி மயங்கி வானகம் படியில் வாய்த்திறப்பின்றி ஆடல் பாடலவை மாறினர் தாமே. முன்னரசிங்கமதாகி அவுணன் முக்கியத்தை முடிப்பான் மூவுலகில் மன்னரஞ்சும் மதுசூதனன் வாயில் குழலினோசை செவியை பற்றி வாங்க நன்னரம்புடை தும்புருவோடு நாரதனும் தம் தம் வீணை மறந்து கிண்ணர மிதுனங்களும் தம் தம் கிண்ணரம் தொடுகிலோமென்றனரே. செம்பெருந்தடங்கொண்ணன் திரள் தோழன் தேவகி சிறுவன் தேவர்கள் சிங்கம் நம்பரமன் இந்நாள் குழலூத கேட்டவர்கள் இடருற்றன கேளீர். அம்பரன் திரியும் காந்தப்பரெல்லாம் அமுத கீத வளையால் சுருக்குண்டு நம்பரமன் என்று நாணி மயங்கி நைந்து சோர்ந்து கைமறித்து நின்றனரே. புவியுள் நான் கண்டதோர் அற்புதங் கேளீர். பூனி மேய்க்கும் இளங்கோவலர் கூட்டத்து அவையுள் நாகத்தனையான் குழலூத அமரலோகத் தளவுஞ் சென்று சைப்ப அவியுணா மறந்து வானவர் எல்லாம் ஆயர்பாடி நிறைய புகுந்தீண்டி செவியுள் நாவின் சுவை கொண்டு மொகிழ்ந்து கோவிந்தனை தொடர்ந்தென்றும் விடாரே. சிறுவிரல்கள் தடவி பரிமாற செங்கண் கோட செய்யவாய் கொப்பளிப்ப குருவையர் புருவம் கூடலிப்ப கோவிந்தன் குழல் கொடுதின போது பறவையின் கணங்கள் கூடு துறந்து வந்து சூழ்ந்து படுகாடு கிடப்ப கறவையின் கணங்கள் கால் பரப்பிட்டு கவிழ்ந்திறங்கி செவியாட்டகில்லாவே. திரண்டெழு தழை மழை முகில் வண்ணன் செங்கமல மலர் சூழ் வண்டினம் போலே சுருண்டிருண்ட குழல் தாழ்ந்த முகத்தான் ஊதுகின்ற குழலோசை வழியே மருண்டு மான்கணங்கள் மேகை மறந்து மேய்ந்த புல்லும் கடைவாய் வழி சோர இரண்டு பாடும் துளுங்காப்புடை பெயரா எழுது சித்திரங்கள் போல நின்றனவே. கருங்கொண் தோகை மயில் பீலி அணிந்து கட்டி நன்கொடுத்த பீதக ஆடை அருங்கல உருவின் ஆயர் பெருமான் அவனொருவன் குழலூதின போது மரங்கள் நின்று மதுதாரைகள் பாயும் மலர்கள் வீழும் பலர் கொம்புகள் தாழும் இறங்கும் கூம்பும் திருமால் நின்ற பக்கம் நோக்கி அவை செய்யும் குணமே. குழலிருண்டு சுருண்டேறிய குஞ்சி கோவிந்தனுடைய கோமள வாயில் குழல் முளைஞ்சு கழிநூடு குமிழ்த்து கொழித்தெழுந்த அமுத புனல் தன்னை
குழல் முழவம் விளம்பும் புதுவைக்கோன் விட்டு சித்தன் விரித்த தமிழ் வல்லார் குழலை வென்ற குளிர்வாயினராகி சாது கோட்டியுள் கொள்ளப்படுவாரே.